ஹலோ வணக்கம், நான் ஸ்காட்லாண்ட்ல இருந்து ராண்டி. சென்னையில இருந்து மோகனா. பல கோடி ரூபாய் பொருட்செலவுல டுவல் கேமரா வச்சு வேற வேற நாட்டுல இருந்து வேற வேற கண்டங்கள்ல இருந்து எடுக்கிற ஒரே ப்ரோகிராம். நோ கமெண்ட், சிம்பிளி வேஸ்ட். நோ கமெண்ட், சிம்பிளி வேஸ்ட். உலகமே ஸ்தம்பிச்சு போயிடல மோகனா. இந்த மாதிரியான ஒரு இதை கேட்டோன்னு 2 கண்டங்கள்ல இருந்து 2 நாட்டுல இருந்து 2 கேமரா வச்சு ஒரு ப்ரோகிராம் பண்றாங்க பாருப்பா யூடியூப்ல. 2 கண்டங்கள் சொல்ல மாட்டாங்க, 2 தண்டங்கள்னு சொல்லுவாங்க நம்மள பார்த்து. அது என்னவோ உண்மைதான். அப்புறம் இந்தியால எல்லாரும் சுகமா? அனைவரும் சுகம். கொரோனாலாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. போன வாரம் மாதிரி மோசமா இல்ல. இப்பெல்லாம் யாரும் லாக்டவுன் பத்தி பேசல. சோ ஆல் ஓகே. சோ இன்னும் டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த ப்ரோகிராம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. எஸ், இது வரைக்கும் நம்மளோட நாட்டுல அண்ணன் தங்கச்சி பாசத்துக்கு உதாரணமா எத்தனையோ 100 படங்களை பார்த்திருப்போம். ஆனா இந்த படம் மாதிரி ஒரு படத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அண்ணன் தங்கச்சி பாசத்துக்கு படத்துக்கு இருக்க வேண்டிய மசாலா எல்லாம் ஓரளவு கரெக்டா இருந்தாலும் கிரிஞ்சு மசாலா மட்டும் கொஞ்சம் தூக்கல் அதிகமாக தூடுனதுனால இது நோ கமெண்ட் சிம்பிளி வேஸ்ட் காவியமா மாறிடுச்சு. இந்த படத்துல ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோ இவரு, ஹீரோயின் இவங்க. அதை தாண்டி இந்த படத்துல மணிவண்ணன், பொன்வண்ணன் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஆரம்பத்துல இருந்து பாக்குறப்போ எங்களுக்கு என்னடா இது சின்ன கவுண்டர் படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ஒருவேளை இது சின்ன கவுண்டர் லைட் வெர்ஷனோ? ஏன்னா உதாரணத்துக்கு ஹீரோவோட பில்டப் காட்சிகள். அண்ணன் புளியார் சொல்லி போட்டதுக்கு அப்புறம் தான் வியாபாரத்தை ஆரம்பிப்போம். ராத்திரி ஆனாலும் சரி, அண்ணன் வராம போடி பண்ண மாட்டோம். அண்ணன் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஹீரோவுக்கு காஸ்டியூம். அதுக்கப்புறம் பப்ளியா சுட்டித்தனமான ஒரு ஹீரோயின். அப்புறம் அதே மாதிரி ஹீரோயினை ஸ்டாக் பண்ற, ஹராஸ் பண்ற ஒரு பாட்டு. கடைசியா அதே மாதிரி கிராமத்துக்கு வர்ற ஒரு கிராமத்து ஆபீசர். நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற ஆபீஸுங்களாமா. அதே மாதிரி 10 பொருத்தமும் இந்த படத்துல அப்படியே இருக்கும். இதுல கொடுமை என்னன்னா, அந்த படத்துல செந்தில் இருக்க மாதிரியே இதுல ஒரு காமெடியன். ஆனா அது ஒர்க் அவுட் ஆகல. அவர் பேரு என்னன்னு தெரியல. இல்ல நான் பார்த்தாருங்க. இங்க இருந்துருங்க. இங்க இருந்து சோறுங்க. ஹலோ. இந்த படத்தோட ஹீரோவுக்கு எக்கச்சக்கமான திறமைகள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இவர் ஒரு மாட்டை பார்த்த உடனேயே அது ஒரு திருட்டு மாடு அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாரு. கண்டிப்பா திருட்டு மாடுதான். அது மட்டும் இல்லாம இவர் ஒரு என்டையர் சந்தையவே மேனேஜ் பண்ணுவாருன்னா பாத்துக்கோங்க. ஆமா, ஒரு ஈவென்ட்டை நடத்துற மாதிரி ஒரு சந்தையவே நடத்துவாரு. அதுக்கப்புறமா திருட்டு மாடை கண்டுபிடிக்கிற மாதிரி திருட்டு நாகக்கண்ணியவும் கண்டுபிடிச்சிருவாரு. இந்த மாதிரி யார்கிட்ட வந்து ஜாலகெல்லாம் காட்டுங்க. ஊர்ல ஒரு பொண்ணு ரேப் ஆகி குளத்துல செத்து கிடக்கும். அதுக்காக ஹீரோ ஒரு புது சட்டமே போடுவார். அந்த சட்டத்தை பத்தி நம்ம சொல்லியே ஆகணும் ப்ரோ. கண்டிப்பா. வெயிட். அந்த சட்டம் ஸ்பெஷல் ஐட்டம். அதுக்கு முன்னாடி மற்ற திறமைகள்லாம் பார்த்துருவோம். ஹீரோ வளையத்தை கூட இந்த சந்தையில திருவிழால அசால்ட்டா போடுவார். அவரு வளையத்தை மட்டுமா போட்டாரு? இல்ல ப்ரோ, வளையலையும் போடுவாரு இந்த மாதிரின்னு சொல்ல வந்தேன். அடி பாவி மவளே. இப்போ இந்த ஊர்ல ஹீரோ போட்ட அந்த சட்டத்தை பத்தி நம்ம சொல்லியே ஆகணும். ஊர்ல ஒரு பொண்ணு ரேப் ஆகி குளத்துல செத்து கிடக்கும். அது எப்படா ரேப் ஆயிருக்கு, யாரு பண்ணா, எப்படி பண்ணான்லாம் எவனும் கேட்க மாட்டான். ஊர்ல ஒரு பொண்ணு ரேப் ஆயிடுச்சு. அதனால என்ன பண்ணுங்க, 6 மணிக்கு மேல வீட்டுல விளக்கு வச்ச பிறகு எந்த ஆம்பளையும் வெளியே போக கூடாதுன்னு நம்ம அண்ணன் வேலன் சட்டம் போடுவார். இனிமேல எந்த ஆம்பளையும் ஊருக்குள்ள ராத்திரி வீட்டுல விளக்கு வச்சதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, ஊருக்குள்ள நடமாடவும் கூடாது. எனக்கு 2 டவுட் ப்ரோ இதுல. ஃபர்ஸ்ட் டவுட், அவங்க எப்படி மூச்சா போவாங்க? எங்கேயாவது இயற்கை உபாதைகள்லாம் எப்படி 6 மணிக்கு மேல போவாங்க? செகண்ட் டவுட், ஈவினிங் 6 மணிக்கு மேலதான் இந்த மாதிரி கிரைம்லாம் நடக்குமா? டே டைம்ல நடக்காதா? இந்த மேட்டருக்கு எதுக்கு நைட்டு பகல் ஒரு ஒதுக்குப்புறமா ஒரு இடம் தான் கிராமத்துல செஞ்சு விட்டு போயிருவாங்க. இந்த சட்டம் ஹீரோவுக்கே எப்படி ஒரு காலத்துல ஆப்பா போகுது, அதுதானே கதை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒருவேளை ஹீரோயினோட வீட்டுக்கு குரூப் ஸ்டடி பண்ண போனதப்ப ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் கண்டுபிடிச்சு, அது கதை கிடையாது. ஹீரோவோட தங்கச்சியோட புதுசா வந்த ஆபீசர் நைட்டு நேரத்துல குரூப் ஸ்டடி பண்றதுக்காக வாக்கிங் போனப்போ என்ன நடந்துச்சு, அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய ட்விஸ்ட்.
அதுக்கு பேரு நீங்க குரூப் ஸ்டடின்னு வச்சிருக்கீங்களா? ஆமா. ஆக்சுவலா நம்ம ஹீரோ ராமராஜன் இருக்காருல்ல, அவரோட பேரு இந்த படத்துல வந்து வேலன். வேலனும் அவரோட தங்கச்சியும் யாருமே இல்லாத அனாதையா ஒரு நாள் இந்த ஊருக்கு வருவாங்க. அப்ப இந்த ஊரோட சந்தையில ஒரு அநியாயம் வந்து நடந்துட்டு இருக்கும். அந்த அநியாயத்தை இவர் வந்து தட்டி கேட்டு, அதனால ஊர் பெரியவரான மணிவண்ணன் வந்து இவரு கையிலேயே வந்து சந்தை பொறுப்பு கொடுத்துருவாரு. இனிமே உன் பொறுப்புப்பா, நீ ஏன் சந்தைய பாத்துக்கோ நடத்திக்கோ அப்படின்னு சொன்னதுனால அன்னையில இருந்து கடந்த 45 வருஷமா சாரி கடந்த பல வருஷங்களா சந்தை பொறுப்பு வந்து இவரோட கையில இருக்கும். அந்த ஊர்லயே ஒரு பெரிய மனுஷனா வந்து வளம் வந்துட்டு இருப்பாரு. மீன்வேல் இவரோட தங்கச்சியும் நல்லா படிச்சு அந்த ஊர்ல இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு டீச்சரா இருக்கும். இப்பதான் என்ன ஆகும்னா, அந்த ஊருக்கு புதுசா ஒரு ஆபீசர் வருவார். வந்த ஆபீசர் தான் வேலையை பார்க்காம நம்ம ராமராஜனோட தங்கச்சியோட குரூப் ஸ்டடி பண்ணுவாரு. குரூப் ஸ்டடி பண்ணதுக்கு இது இடைப்பட்ட இந்த கேப்ல மணிவண்ணனோட புள்ளைக்கு தன்னோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா வாக்கு கொடுத்துருவாரு நம்ம ஹீரோ ராமராஜன். உன் தங்கச்சி தான் அந்த பொண்ணு ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணம் வச்சுக்க வேண்டியதா. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாரும் இருக்கிற நேரத்துல நம்ம ஆபீசர் தங்கச்சியோட குரூப் ஸ்டடி பண்ணது தெரிஞ்சு ஊர் பஞ்சாயத்துல வச்சு மணிவண்ணன் பெருந்தன்மையா தங்கச்சி அந்த ஆபீசருக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்ல, கல்யாணம் பண்ண கரெக்டா அந்த நேரத்துல நம்ம ஆபீசர் தங்கச்சியை போட்டு அறைய, உனக்கு எவ்வளவு தைரியம், நீ ஏன்டா என் தங்கச்சியை அடிக்க போன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமராஜன் அந்த ஆபீசரை கத்தி எடுத்து குத்த, அதே சமயத்துல தங்கச்சி, அண்ணே இப்படி கோபம் வந்தானே, ஏற்கனவே நீ ஒரு கொலைகாரனா இருக்காத மறந்துடாத அப்படின்னு சொல்ல, ஊர் ஒட்டுமொத்தமும் ஷாக் ஆகி ட்விஸ்ட் ஆகி இருக்க, வந்து ஆபீசர் நான் ஆபீசரே இல்ல, ஐ ஆம் அன் இன்ஸ்பெக்டர், யூ ஆர் அண்டர் அரெஸ்ட் மிஸ்டர் வேலன், இதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் இத்தனை நாளா அப்படின்னு அந்த வேலனை, அந்த ஊர் பெரியவரை ராமராஜனை அரெஸ்ட் பண்ணிடுவார். ரூரல் டெவலப்மெண்ட் ஆபீசர் இல்ல, போலீஸ் இன்ஸ்பெக்டர். அரெஸ்ட் ஹிம். ட்விஸ்ட் ஆஃப் தி செஞ்சுரி, ட்விஸ்ட் ஆஃப் தி யூனிவர்ஸ், ட்விஸ்ட் ஆஃப் தி ஹலோ ஏய் இதாருமா, ஏய் இதா பொண்ணு. கதை சொல்லி முடிச்சிட்டீங்களா? எபிசோட் முடிஞ்சிச்சா? எவ்வளவு பெரிய கதைய எப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற, கடைசியா தூக்கிட்டு இருக்கிற, மீதி சொல்லுமா. நீங்க எங்க தெரியலையே. அது வந்து ராமராஜன் வந்து அனாதையா வருவாரா? அண்ணன் தங்கச்சி 2 பேரும் இனிமே ஒன்னா இருக்க கூடாது, நீ உங்க அண்ணனை விட்டுட்டு வந்தாதான் ஏன் கூட வாழணும் அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் கம் வில்லேஜ் ஆபீசர் கம் அந்த புருஷன் வந்து சொல்லிடுவாரு. அதனால வேற வழி இல்லாம அந்த தங்கச்சி வந்து விட்டுட்டு போயிருவாங்களா. சோ இப்படியே இந்த கதை வந்து 1/4 கிலோ கிரிஞ்சு, 1/2 கிலோ சென்டிமெண்ட், 3/4 கிலோ சின்ன கவுண்டர், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 1.5 கிலோல வர்றதுதாங்க இந்த அண்ணன்கிற ஒரு படம். இதுக்கு நான் தூங்காம எப்படி ப்ரோ இருக்கிறது? இந்த படத்தோட ஹீரோயின் ஒரு காலத்துல விஜய் அஜித்தோட கெரியர் வளர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஹீரோயின் சுவாதி. இவங்க இந்த படத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முழு நேரமும் நம்ம ஹீரோ வேலன் எப்படி கரெக்ட் பண்றதுன்னே இருப்பாங்க. அதுலயும் இவங்க அப்பா இருக்காரே, அவரு பாருங்க, ஏமா மாங்காய் கடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாம மிளகாய் கடிச்சிருந்தீங்கன்னா நம்ம எப்பதான் விருதி ஆகிறது. அடுத்த தடவை கடிக்கும் போது கரெக்டா கடிக்கிறேன்ப்பா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த படத்துல நம்ம ஹீரோ ராமராஜன் வந்து ஜெயிலுக்கு போன சமயத்துல சந்தையை கைப்பற்றிடுவாரு பொன்வண்ணன். இன்னையிலிருந்து நான் சொல்றது தான் நீயும் கேட்கணும், இந்த ஊரும் கேட்கணும். சந்தையை கைப்பற்றணும்னு சந்தையை எப்படி வந்து குஷியாக்குறது அப்படின்னு ஓவர் நைட்ல சந்தையில ஆக்சுவலி அது வந்து சந்தையா இல்ல பப்பானே நமக்கு தெரியாது. பட் இந்த படத்துல ஒரு விஷயத்த நம்ம பாராட்டியே ஆகணும். அதாவது அண்ணன் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சதுக்காக நாளைக்கு சாக போற தாத்தா முதற்கண்டு அவர் அண்ணன் கூப்பிடுறாங்க பாருங்க. அண்ணன் வந்து புள்ளியார் சொல்லி போட்டதுக்கு அப்புறம் தான் வியாபாரத்தை ஆரம்பிக்கும். சரி ப்ரோ, வளவலன்னு பேசாதீங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல என்ன ஆச்சு? சுவாதியும் ராமராஜனும் வந்து ஒண்ணு சேர்ந்தாங்களா, இல்ல அண்ணன் தங்கச்சி ஒண்ணு சேர்ந்தாங்களா, இல்லன்னா அந்த இன்ஸ்பெக்டர் மாப்பிளைக்கு வந்து 2வது கல்யாணம் நடந்துச்சா, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு அந்த பரபரப்பான அந்த இது போன கிளைமேக்ஸ் இதோ இப்படித்தான் முடியும். தங்கச்சிக்காக இன்னொரு கொலைய பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ள மறுபடியும் அண்ணன் போயிட்டாரே, அட பாவிகளா. பட் பரவாயில்ல ப்ரோ, ஒன்னும் பிரச்சனை இல்ல. 10 வயசுல பண்ண கொலையை இப்பதானே இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. அதனால இந்த கொலை இன்னொரு 45 வருஷம் கழிச்சுதான் விசாரிப்பாங்க. கடைசி வரைக்கும் அந்த ஊர்ல அந்த பொண்ணு செத்து போச்சே, ரேப்பாச்சே, அத பத்தியே பேச மாட்டீங்க. நீலா போலீஸாடா. இந்த படத்துக்கு ஏதாவது நம்ம அவார்ட்ஸ் கொடுக்கறோமா? பெஸ்ட் சட்டம். இப்படி ஒரு சட்டத்தை இந்த உலகத்துல எவனும் போடவும் முடியாது, போட மாட்டான். பெஸ்ட் சட்டம். ஒரு பொண்ணை கற்பழிச்சு கொலையே பண்ணிருக்காங்க. இதுக்கு நாம ஒரு முடிவு கட்டி ஆகணும். இனிமேல எந்த ஆம்பளையும் ஊருக்குள்ள ராத்திரி வீட்டுல விளக்கு வச்சதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அடுத்த அவார்ட் கோஸ் டு பெஸ்ட் இங்கிலீஷ் ஸ்பீக்கர். யூகே போயிட்டு இங்கிலீஷ் பேச வரலன்னு மரமண்டையில அடிச்சுக்கிறீங்களே, இவர்கிட்ட போய் கத்துக்கோங்க. Some old people like me came here to learn in our old age. We generously accepted to teach us. Our teacher is very shy type. If you often disturb with your romantic looks, how will you take the class with full concentration? 3வது அவார்ட் கோஸ் டு பெஸ்ட் ஆங்கிரி எக்ஸ்பிரஷன்.
பார்ட்லயே வந்து நான் 2 பார்ட்டா கொடுக்கலாம்னு விருப்பப்படுறேன் ப்ரோ. பார்ட் பி இருக்கு, கொடூர ஆங்கிரி எக்ஸ்பிரஷன், அருவாளை தூக்கிட்டு. ஓகே, முடிஞ்சு போச்சு. அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. ஏதாவது மாரல் இருக்கா அந்த படத்துக்கு? கோவப்படுங்க, ஆனா கத்தி எடுத்து குத்துற அளவுக்கு கோவப்படாதீங்க, எங்களையும் கோவப்பட வைக்காதீங்க. என்னடா அண்ணன் மரியாதை இல்லாம பேசுறேன், ஓடி போயிரு. வேற என்ன நாங்க கேட்க போறோம், இந்த வீடியோவை கொஞ்சம் லைக் பண்ணி விட்டு, ஷேர் பண்ணி விட்டு, எங்களுடைய இன்ஸ்டா ஐடிய வந்து ஃபாலோ பண்ணி விட்டு, கிச்சடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா புண்ணியமா போகும் உங்களுக்கு. அடுத்த வாரத்துக்கும் படத்தை சஜஸ்ட் பண்ணி விடுங்க. அண்ட் நாங்க வழக்கம் போல பல கோடி ரூபாய் பொருட்செலவுல 2 கேமரால 2 கான்டினென்ட்ஸ்ல இருந்து உங்களை வந்து மீட் பண்ணுவோம்.